அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு Dr.CSK யூடியூப் சேனல். நான் உங்கள் இயற்கை மற்றும் யோகா மருத்துவர் டாக்டர் அபிஷேத்ரா. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பதிவில் அக்யூபஞ்சர் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அக்யூபஞ்சர் பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் அதுக்கான சரியான புரிதல் இருக்காது. ஸோ இன்றைக்கி அதை பற்றின கொஞ்சம் டீட்டெயில்டாக நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அக்யூபஞ்சர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சைனீஸ் மெடிசன்லேருந்து வந்தது. அதை தமிழில் குத்தூசி சிகிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சைனீஸ் மெடிசன்லேருந்து வந்தாலும் நம்ம இயற்கை மருத்துவத்தில் ஒரு சிகிச்சையாக நம்ம இதை பயன்படுத்திட்டு வரோம். அக்யூபஞ்சர் எப்படி வேலை செய்யுது, எப்படி நம்மளோட பெயினை கம்மி பண்ணுது, எப்படி இந்த சிகிச்சைக்கு அக்யூபஞ்சர் கொடுத்தா சரியாகுது அப்படிங்கிற டவுட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அதை பற்றின டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் தான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ 2 தியரியாக சொல்லுவாங்க. மாடர்ன் சயின்ஸில் சொல்கிறது ஒன்று, இன்னொன்று ஏன்ஷியன்ட் சயின்ஸில் சொல்கிறது ஒன்று. மாடர்ன் சயின்ஸில் சொல்கிறது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ கையில் எங்கேயாச்சும் நமக்கு அடிப்படுது அப்படின்னா அந்த பெயின் சென்சேஷன் பார்த்திங்கன்னா நரம்பு மண்டலங்கள் மூலியமாக நமக்கு பிரெயினுக்கு அந்த பெயின் ரீச் ஆகும். இதுவே நம்ம அக்யூபஞ்சர் இப்போ கையில் அடிபட்டுற இடத்துக்கு சுற்றியும் நம்ம அக்யூபஞ்சர் பாயிண்ட்ஸ் போடுவோம் இல்லைங்களா, அந்த அக்யூபஞ்சர் பாயிண்ட்ஸோட ஸ்டிமுலேஷன் பார்த்திங்கன்னா அந்த நிறைய ஸ்டிமுலேஷனும் நம்மளோட நரம்பு மண்டலங்கள் மூலியமாக தான் பிரெயினுக்கு ரீச் ஆகும். இப்போது அந்த பெயின் ஸ்டிமுலஸ், அந்த அக்யூபஞ்சர் ஸ்டிமுலஸ் எல்லாமே போகும்போது அந்த ஓவர் க்ரௌடிங் ஆகும். நிறைய ஸ்டிமுலஸ் போகும்போது அங்கே கன்ஃபியூஷன் ஆகி அந்த பெயின் ஸ்டிமுலஸுமே போகாது. அப்போது ஒரு அனல்ஜெசிக் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெயினை நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது. இது மாடர்ன் சயின்ஸில் சொல்லுவாங்க. இன்னொரு தியரி மாடர்ன் சயின்ஸில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த பெயின் சென்சேஷனை ட்ரான்ஸ்மிட் பண்ணுறதுக்கு சப்ஸ்டன்ஸ் பி அப்படிங்கிறது ஒரு சப்ஸ்டன்ஸ் ரிலீஸ் ஆகும். அது நம்ம நரம்பு மண்டலங்களுக்கு ரீச் ஆகும்போது தான் நமக்கு அந்த பெயின் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். செரட்டோனினும் என்டார்ஃபின் அப்படிங்கிற சப்ஸ்டன்ஸ் ரிலீஸ் ஆகும். ஸோ அது ரிலீஸ் ஆகும்போது நமக்கு அந்த பெயின் உணர்ச்சியை நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது. இது ரெண்டும் மாடர்ன் சயின்ஸில் சொல்லக்கூடிய மெக்கானிசம். இதுவே ஏன்ஷியன்ட்டில் முன்னாடி காலத்தில் என்ன நம்பிக்கையில் இருந்தாங்க அப்படின்னா, எப்படி நம்ம தலையிலேருந்து கால் வரைக்கும் ரத்த ஓட்டம் இருக்கும், நரம்பு மண்டலங்கள் மூலயமா ஸ்டிமுலஸ் போகுதோ, அதே மாதிரி பிராண சேனல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பிராண சேனல் மூலயமா தான் பிராண எனர்ஜி தலையிலேருந்து கால் வரைக்கும் போகும். அப்படி அந்த பிராண சேனல் 12 சேனல் இருக்குது. அது போக எக்ஸ்ட்ராவாக 2 மெரிடியன் சேனல்ஸ் இருக்குது. இந்த 12 சேனல்ஸுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உறுப்புகளோடு கனெக்ஷன் ஆகிருக்கும். இப்போ அந்த பிராண சேனலில் எனர்ஜி ஃப்ளோ ஒன்று அதிகமாகவோ இல்லை அதிகமாகவோ இருந்தால் தான் நமக்கு நோய்கள் ஏற்படும். இப்போ அக்யூபஞ்சர் கரெக்டாக அந்த பாயிண்ட் செலக்ட் பண்ணி போடுறது மூலயமா என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பிராண எனர்ஜி அதிகமாகவோ கம்மியாகவோ இருக்கிறது சீராகும். அப்படி சீராகும்போது நோய்கள் ஏற்படுறது தடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஏன்ஷியன்ட் தியரியில் சொல்கிறது. ஸோ இப்போ நிறைய பேருக்கு என்ன டவுட்ஸ் இருக்குன்னா, அக்யூபஞ்சர் போடுறது மூலயமா ஏதாச்சும் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கான சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இருக்காது. சின்னதாக வலி இருக்கும். இன்ஜெக்ஷன் போடுற அளவுக்கு வலி இருக்காது, சின்னதாக வலி ஏற்படும். இன்னொன்று அதை சுற்றி லைட்டாக ஒரு ரெட்னஸ் இருக்கும், ஒரு வீக்கும் சின்னதாக இருக்கும். சம்டைம்ஸ் சிலருக்கு இருக்கலாம், எல்லாருக்குமே இருக்குமா அப்படின்னா கிடையாது. சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல லைட்டாக இச்சிங் ஏற்படும், அவ்வளோதான். இதை தவிர்த்து பெரிய சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே இதில் இருக்காது. இது யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறைய ரிசல்ட்ஸ் கொடுத்தது யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, முட்டு வலி இருக்கிறவங்களுக்கு, பெயின் மேனேஜ்மெண்ட்டுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹெட்டேக் இருக்கவங்களுக்கு, மைக்ரேனுக்கு, வெயிட் லாஸ்க்கு, கான்ஸ்டிபேஷன் இருக்கவங்களுக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு, ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கவங்களுக்கு, இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் இருக்க எல்லா டிசீஸ்க்குமே நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யாருக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்திங்கன்னா, அன்கான்ஷியஸாக நினைவில்லாமல் இருக்க பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்கக்கூடாது. ஹார்ட் அட்டாக் படுத்திருக்க பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி ப்ரெக்னென்சியில் இருக்கவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுன்னு சில பேருக்கு இருக்குது. எப்படி பெயின் கம்மியாகுது அப்படின்னு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இப்போது முட்டி வலி இருக்குது, வீக்கம் இருக்குது, அந்த இடத்துல நம்ம நீடில் போடும்போது என்ன ஆகும்னா, அந்த இடத்துல லோக்கலாக பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டம் அதிகமாகும். ரத்த ஓட்டம் அதிகமானாவே அங்கே ஆக்சிஜன் சப்ளையும் அதிகமாக போகும். அது மட்டும் இல்லாமல் நியூட்ரிஷன் சப்ளையும், சத்துக்களும் அதிகமாக போகும். அப்போ அந்த சத்துக்கள் போகும்போதும் ஆக்சிஜன் சப்ளையும் போகும்போது என்னாகும், அந்த வீக்கம் கம்மியாகும். அங்கே தேங்கி இருக்க டாக்ஸின்ஸும் ட்ரெயின் அவுட் ஆகும். ஸோ அது மூலியமாகவும் உங்களுக்கு பெயின் நல்லா கம்மி பண்ணலாம்.
இந்த அக்யூபஞ்சர் சிகிச்சை யாரெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல சர்டிஃபைடு அக்யூபஞ்சர் டாக்டர், நம்ம பிஎன்ஒஎஸ் டாக்டர்ஸ் வந்து சர்டிஃபைடு அக்யூபஞ்சர் டாக்டர். அவங்கக்கிட்ட நீங்கள் தாராளமாக அந்த அக்யூபஞ்சர் எடுத்துக்கலாம். நம்ம செலக்ட் பண்ணுற அக்யூபஞ்சரிஸ்ட் கரெக்டான சர்டிஃபைடு டாக்டராக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதனால ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி பதிவில் வந்து அக்யூபஞ்சர் பற்றி நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம். தேங்க்யூ.